வெல்கம் டு மை சேனல் ரோம் வித் ஜே. நாம் இப்போ மெரினா பீச்சில் இருக்கோம். மணி இப்போ 12 மணிக்கு மெரினா பீச் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எம்ஜிஆர் சமாதியிலேருந்து காந்தி சிலை வரைக்கும் மெரினா பீச் ரோட்டில் டிரைவ் பண்ணிட்டு போக போகிறோம். மெரினா ஸ்விம்மிங் பூல், ஆள் நடமாட்டமே இல்லை. காலையிலேயோ சாயங்காலமோ வந்தோம்னா கூட்டமாக மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நல்ல வெயில் அடிக்குது. ரோடு ஃபுல்லாக காலியாக இருக்கு. பார்க்கிங்கில் வண்டியே இல்லை. அங்கங்கே ஒரு சில கடைகள், சாப்பாடு கடைகள் திறந்துருக்கு. மற்றபடி வேற எல்லா கடையும் மூடி இருக்கு. இதை பார்க்கும்போது ஏதோ மெரினா பீச்சை லாக்டவுனில் பார்க்குற மாதிரி இருக்கு. டூ வீலர் பார்க்கிங்கில் ஒரு வண்டி கூட இல்லை. ஈவினிங் டைமில் வந்து அந்த இடத்துல பைக் நிப்பாட்டுறதுக்கு இடம் கிடைக்காது. விவேகானந்தர் இல்லம் பக்கத்தில் வந்துட்டோம். போலீஸ் செக் போஸ்ட். ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்துருக்குது. அதுல இருந்தவங்க தான் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. யாருமே இல்லைங்க. ரோடு காலியா இருக்கு. நீங்க காலையில ஈவினிங்ல வந்திருப்பீங்க மெரினா பீச்சுக்கு. பகல் 12 மணிக்கு ஒருத்தர் இல்லை, காலியா இருக்கு. ஓகே, வண்டியை நிப்பாட்டுவோம். உள்ள நடந்து போகலாம். அப்பா, நல்ல வெயில்ல சுத்தமா இருக்கு. குப்பை, புண்ணு எல்லாம் கிளீன் பண்ணியிருக்காங்க. காலையில மணல் நல்லா சுத்தமா, காற்று நல்லா அடிக்குது, வெயிலும் நல்லா அடிக்குது. ஒருத்தரை கூட காணும். இந்த வெயிலையும் புறாக்கள் வந்து உட்கார்ந்துருக்கு. புறா பறந்துகிட்டு இருக்கு பாருங்க. காலையில அதுக்கு ஃபுட்டு போடுவாங்க இங்கே மெரினா பீச். இந்த இடத்துல அதில் மிச்சம் மீதி இருக்கிறத சாப்பிட வந்திருக்கு. யாரோ 2 பேர் மட்டும் நடந்து போயிட்டு இருக்காங்க. பசங்க ஒரு 3 பேர் ஓடிட்டு இருக்கிறாங்க. வெயில்ல ஓட முடியாம அதுங்களே விழுந்துருச்சு. உட்காந்து போறாங்க. புராணம் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறமா பறக்காம நடந்து போய்கிட்டு பறந்துருச்சு. கடலை நோக்கி போய்கிட்டே இருக்கும். கடலில் பக்கத்தில் போய் பார்த்தா யாரும் ஆள் இருக்காங்களா என்னன்னு தெரியல. பக்கத்தில் போய் பார்ப்போம். காற்று நல்லா அடிக்குது.
அதனால் வெயில் தெரியல. நல்ல வெயில் அடிக்குது, மேலே மேகமும் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் கடல் காற்றுனால அந்த வெயில் தெரியல. வந்தாச்சு. கடலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. கடலை பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷம் தான். எவ்வளோ நேரம்னாலும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மனசு அமைதியாகும். இந்த வெயிலும் ஒரு பஞ்சு மிட்டாய்க்காரர் வந்துருக்கிறார். பஞ்சு மிட்டாய் மணி அடிச்சுக்கிட்டு போகிறார். இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இந்த வெயிலையும் நம்மளை போல கடற்கரையில் நேரத்தை செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர் வந்துருக்குறாங்க. பசங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறாங்க. இந்த பசங்க தான் நம்ம பார்க்கும்போது ஓடி வந்தாங்க. லைட் ஹவுஸ். ஓகே, திரும்பலாம். திரும்பி காந்தி சிலையை நோக்கி நடந்துகிட்டு இருக்கோம். நாம் ஔவை சண்முகம் சாலைக்கு பக்கத்தில் வண்டியை நிப்பாட்டினோம். அங்கேருந்து நேராக கடலுக்கு வந்துட்டு கடல்லேருந்து காந்தி சிலையை பார்க்க நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம எந்த பாதையில் நடந்து வந்தோமோ அந்த பாதையில் திரும்பி போகலை. இந்த இடத்துலையும் மணல் நல்லா சுத்தமாக இருக்குது. நம்ம போடுற குப்பை எல்லாத்தையும் தினசரி காலையில் சுத்தம் பண்ணிடுறாங்க. குப்பையே போடாமல் இருந்தால் மெரினா பீச் எவ்வளோ அழகாக இருக்கும். ராணிமேரி கல்லூரி, காந்தி சிலைக்கிட்ட வந்திருக்கோம். காந்தி சிலையை சுற்றி ஒருத்தர் கூட இல்லை. ரோட்டில் டிராஃபிக் கூட அந்த அளவுக்கு இல்லை. அங்கே செக்யூரிட்டிங்க தான் உட்காந்துருக்காங்க. அந்த புல் தரையில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதுகாப்பு உட்காந்துருக்காங்க. காந்தி சிலை, காந்தி சிலையோட பீடம். இதில் ஒரு கல்வெட்டு இருக்கு. இது திறந்து வச்சவர் ஜவஹர்லால் நேரு. அப்போ பிரைம் மினிஸ்டர் கே காமராஜ். 14/4/1959. சிலையை செதுக்கினவர் பேர் கூட எழுதியிருக்காங்க, ராய் சௌத்ரி. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Please like, comment, share and subscribe my channel. Thanks for watching.